ட்ரெய்னர், ஒரு இன்டர்நேஷ்னல் கோச், ஒரு மோட்டிவேட்டர். அயல் நாடான இந்தியாவில் இருந்து இலங்கையிலே இப்போது என்னோடு நீண்ட நாட்களாக அறிமுகமாகிய ஒரு நண்பர். அண்மையில் தான் இவரை பற்றி நானும் கூட அவருடைய அந்த முகநூல்கள் யூடியூப்களிலே நான் பார்த்தேன். நண்பர், சகோதரர், உறவால் இணைக்கப்பட்டவர் ஐயப்பராஜ். வணக்கம். வணக்கம். எந்த நாளும் புன்னகையோடு சிரிப்போடு இருப்பீர்கள், இதற்கான காரணம் என்ன? புன்னகை என்பது நமக்கு மட்டுமே கிடையாது. நம்மளை நிறைய பேர் பார்ப்பாங்க, எவ்வளோ பேர் நம்மளை கடந்து போவாங்க. நிறைய பேருக்கு நிறையா கஷ்டங்கள் இருக்கும். நம்மளோட முகம் ஒரு டிஸ்பிளே மாதிரி தான், ஒரு ஷோரூம் மாதிரி தான் வச்சுங்களேன். நம்ம உள்ளத்தில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம முகத்தில் காட்டிடக்கூடாது. புன்னகைன்றது நிறைய பேருடைய மனதையும் அவங்களுடைய எண்ணத்தையும் மாற்றக்கூடிய ஒரு அற்புத சக்தி இருக்குது. அதை எப்பவுமே நம்ம முகத்தில் காட்டும்பொழுது நம்மளை கடந்து போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வகையான ஒரு மருந்தாக மாறலாம். அதுக்காக தான் எப்பொழுதுமே முடிஞ்ச வரை புன்னகையோடு இருக்கிறதா முயற்சி பண்ணின்னு இருக்கேன். உண்மையில் ஐயப்பராஜ், உங்களை பொறுத்த மட்டிலே அதிகமாக மோட்டிவேட்டராக இருக்கின்றீர்கள். அதாவது தானும் தன்னுடைய வாழ்க்கையில் இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்று, குறிப்பாக நான் இப்போது உங்களை நேர்முகம் எடுப்பதற்காக வருகின்ற பொழுதும், அதாவது அந்த நீர் அருந்துகின்ற குவளையில் கூட உங்களுடைய அந்த அவுட்புட்டை காட்டுகின்றீர்கள். ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை கேட்க வேண்டும். மனம் என்றால் என்ன, உடல் என்றால் என்ன? இது மிச்சம் பேருக்கு இப்போது விளங்காத ஒரு புதிராக இருக்கின்றது, ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது. இந்த சாப்டரிலே நீங்கள் ஒரு நீண்ட தூர ரிசர்ச், ஒரு ஆய்வை செய்திருக்கின்றீர்கள். என்ன கூறுகின்றீர்கள்? மனம் என்றால் என்ன, உடல் என்றால் என்ன? நல்ல ஒரு அற்புதமான ஒரு கேள்வி. உடல், மனம், இந்த ரெண்டையுமே மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருமே புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு பாடமாக தான் இருக்கணும். இந்த மனம்ன்றது தான் ஒரு மனிதனை இயக்கக்கூடிய மாபெரும் ஒரு சக்தி புரிந்தே ஒன்று. உடல் என்றது அதனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன், அது கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை வழிநடத்துகிற ஒரு கருவியாக தான் இந்த உடல் இருக்குது. உடல் இல்லாமல் மனம் இயங்காது, மனம் இல்லாமல் உடலும் இயங்காது. ஸோ அந்த உடலும் நெட்வொர்க் சிஸ்டம். கண்டிப்பாக அந்த உடலும் மனதும் ஒருவருக்கு புரிஞ்சு போச்சுனாக்கா அவர் வாழற வாழ்க்கையை மிக அற்புதமாக வாழறதுக்கான எல்லா விஷயங்களும் அந்த உடல் மனம் அவருக்கு வழிகாட்டும். இதுதான் உடலும் மனம் பற்றின ஒரு புரிதல், பொதுவான தியரி. இதுக்குள்ளே நம்ம போகும்பொழுது நிறைய விடயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு கடல். அதை தெரிஞ்சுக்கணுன்னாக்கா நம்ம அதோடு நம்ம வாழ ஆரம்பிக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே ஞானத்தை நோக்கி, ஆன்மீகத்தை நோக்கி, இறைவனை நோக்கி எல்லாமே சேர்ந்து பயணிக்கிறாங்க. முதல்ல என்னுடைய தேரி என்னன்னாக்கா, முதல்ல நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும். எப்போ நம்ம வாழ்க்கையை சரியாக வாழ ஆரம்பிக்கிறோமோ நம்மளை நோக்கி அந்த ஞானமும் சரி, இறைவனும் சரி, அந்த ஆன்மீகமும் சரி எல்லாமே நம்மளை நோக்கி வர ஆரம்பிக்கும். அந்த வாழ்க்கையை வாழறது தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மனிதர்கள் செய்கிற நிறைய தவறுகள். அவங்கள பற்றின ஒரு புரிதல் அவங்களுக்கு இல்லாமல் போகுது. அவங்க வாழற அந்த உடலை பற்றியே அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்குள்ளே இருக்க அந்த மனம் பற்றியே தெரியல. இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நிறையா முயற்சி எடுத்தோம், நிறையா மனிதர்கள் சந்திப்போம், நிறைய புத்தகங்கள், நிறைய ஆராய்ச்சிகள். இதை பண்ணி ஓரளவு நம்ம அதில் ஓரளவு தான் சொல்ல முடியும். இன்னும் அது மிகப்பெரிய ஒரு கடல், ஆழ்கடல். அதை நம்மளால் அடைய முடியாது. இப்போதுக்கு நம்ம ஓரளவு நமக்கு என்னென்ன தெரியுதோ அதை நமக்கு தெரிஞ்ச ஒரு வட்டாரத்திலையோ சமூக தளங்களிலோ நம்ம அதை சொல்லிட்டு இருக்கோம். நிச்சயமாக. குறிப்பாக மற்றும் ஒரு வினாவை கேட்க வேண்டும். இந்த நேச்சர் இல்லை என்று சொன்னால் நேச்சுரல், இயற்கை சம்பந்தமாக உங்களுடைய பார்வையில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? இயற்கை என்றது நமக்குள்ளே தான் இருக்குது, மனிதனுக்குள்ளே இருக்குது. அதாவது இதை எப்படி சொல்லணும்னாக்கா, அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்திலும் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது தான் அண்டத்திலும் உள்ளது. இந்த மொத்த பிரபஞ்சமும் நம்ம மனித உடலுக்குள்ளே இருக்குது. இறைவனுடைய அற்புதமான படைப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா அது மனிதன் தான். அந்த மனிதனின் ஒரு அற்புதமான ஒரு படைப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா மனிதனுடைய மூளை. அந்த மூளையை தான், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னாக்கா ஒட்டுமொத்த இயற்கையும் நமக்குள்ளே எப்படி இயங்குதுன்றதை நம்மளே புரிஞ்சிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா முன்னாடி நிறைய பேர் சொல்லுவோம், அந்த காலத்தில் நாங்கள் அப்படி வாழ்ந்தோம், ஆரோக்கியமாக இருந்தோம், எந்த ஒரு நோய் நொடியும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் இப்போது வாழற வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு எதிராக தான் நம்ம செய்கிறோம். காரணம் என்னன்னாக்கா, இயற்கைக்கு எதிராக வாழ ஆரம்பிச்சிட்டோம். இயற்கைனா என்ன, அதோடு சேர்ந்து எப்படி பயணிக்கணுன்ற ஒரு புரிதல் இல்லாதனால தான்
நம்ம நிறைய நோய்களுக்கும் சரி, நிறையா மனப்பிரச்சனைகளுக்கும் சரி, மன நோய்களுக்கும் நம்ம ஆட்கொள்கிறோம். நண்பர் ஐயப்பராஜ், குறிப்பாக நீங்கள் இந்த இயற்கை சம்பந்தமாக கூறியதற்கு இந்த வினாவை கேட்கின்றேன். வேடுவர்கள் காட்டிலே வாழ்ந்து காட்டிலே மரணிக்கின்றார்கள், ஆனால் காட்டை விட்டு மனிதன் வாழ்கின்றான். இப்போது புதிய புதிய நோய்கள் உலா வருகின்றது. குறிப்பாக சுகராக இருக்கலாம். இது நவீன நூற்றாண்டில் வரப்பட்ட இந்த சுகர், கொலஸ்ட்ரால் என்ற போர்வையிலே இவ்வாறு பெயர் தாங்கிய பல நோய்கள் காணப்படுகின்றது. இவற்றுக்கு உண்மையான மருந்து இப்போது இருக்கின்ற நவீன மெடிசின், நியூ மெடிசின் கொடுக்கின்றார்களா, இல்லை என்று சொன்னால் ஒரு மெடிசின் மாஃபியா இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது உலகத்திலே? அதாவது உண்மையிலே இப்போ இருக்கிற நோய்க்கு பேரும் நமக்கு தெரியல, அதுக்கான மருந்தும் கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ இருக்கிற மருத்துவமே திணறி கொண்டு தான் இருக்குது. முதல் விஷயம், இந்த நோயிலிருந்து நம்ம வெளிவரதுக்கு நம்மளை பற்றின ஒரு புரிதல் நமக்கு வேணும். கட்டாயம். அதாவது இந்த நோய் ஏன் வருதுன்றதை நமக்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல பஞ்சபூதங்கள் சொல்லுவாங்க, 5 எலமெண்ட்ஸ். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த 5ஆல தான் இந்த மொத்த பிரபஞ்சமும் உருவாகுது. அதே மாதிரி தான் நம்ம உடலும், மனித உடலும் இந்த 5ஆல தான் உருவானதே. இந்த 5யுமே சேர்த்து சரியான முறையில் நம்ம எப்போ உடம்புல அதை சரி செய்கிறோமோ, பேலன்ஸ் செய்கிறோமோ, அப்போது நம்ம இந்த நோயிலிருந்து விடுபடுறோம். அதில் ஒன்று கூட தவறு உதாரணமாக நீங்கள் கூறினீர்கள் பஞ்சபூதங்கள் 5 இருக்கின்றது அல்லவா? இப்போ நெருப்பு இல்லை என்று சொல்லுவோமே, 4 தான் இருக்கின்றது. அப்போ அந்த இடங்களில் இது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காலத்துக்கு முன்னோர்கள் மிகினும் குறையினும் நோயே, மிகினும் குறையும் நோயே. நம்ம உடலில் இந்த பஞ்சபூதத்தில் ஏதாவது ஒன்று அதிகமானாலும் இல்லை அதனுடைய ஆற்றல் குறைந்தாலும் அது நோயை உண்டு பண்ணும் அப்படின்றது. ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நாடிகள் சொல்லுவாங்க, 72,000 நாடிகள் வச்சு தான் அந்த காலத்தில் மருத்துவமே பார்த்தாங்க. அது ரொம்ப கடினமாக இருக்குன்னு சொல்லிட்டு தாக்கா அது காலப்போக்கில் என்ன பண்ணாங்க, ஒரு 1000 நாடிகள் வச்சு நோய்க்கான எப்படி வந்ததுன்னு கண்டுபிடிச்சாங்க அறிகுறியை. அதுவும் ரொம்ப கடினமாக இருக்கிறதுனால ஒரு காலகட்டத்தில் ஒரு 10 நாடியை வச்சு கண்டுபிடிச்சாங்க. அதுவும் ரொம்ப கடினமாக இருந்ததுனால இப்போ 3 நாடியை வச்சுட்டாங்க. அது என்ன நாடிகள்? அதாவது வாதம், பித்தம், கபம். வாதம், பித்தம், கபம். ஆமாம், இந்த 3 தான் மொத்தம் மனிதனுக்கு 4444 வகையான நோய்கள் இருக்குது. அந்த 4446 நோயுமே இந்த 3லிருந்து தான் ஏதாவது ஒன்று வரும். சரிங்களா? இதுக்கு காரணம் அந்த உடம்புல உள்ள பஞ்சபூதங்களுடைய குறைபாடோ இல்லை அதிகமோ. இதனால தான் முதல்ல அந்த பஞ்சபூதம் ஏன்னா என்ன, அது நமக்குள்ளே தான் இயங்குது. அதனோட நம்ம எப்பப்பெல்லாம் தொடர்பில் இருக்குன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும்.